வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு ஸ்ரீ காயத்ரி சர்வீஸ் சென்டர். ஆல்ரெடி ஷார்ட்ஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன ப்ராப்ளம்னா ஓவர் ஹீட். அதாவது இதோட வாட்ஸ் பார்த்தீங்கன்னா 3000, அதாவது 3000 வாட்ஸ் உள்ள இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர். எப்போவுமே இந்த வாட்டர் ஹீட்டரை பொறுத்தவரை நீங்கள் பயன்படுத்துறது எப்படி அப்படின்னா, அடியில் ஒரு ஓஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த ஓஸ் வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக நீங்கள் இந்த டேப்பில் இன்சர்ட் பண்ணிடணும். இன்சர்ட் பண்ணும்போது தண்ணி இங்கே வெளியே வரணும். வெளியே வந்ததுக்கப்புறமா தான் நீங்கள் ஃப்ளக் கனெக்ட் பண்ணணும். அப்படி ஃப்ளக் கனெக்ட் பண்ணி தண்ணி வந்து நீங்கள் டேப் திருப்பாமல் ஃப்ளக் கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே டோட்டலாக ஓவர் ஹீட் ஆகி இந்த பிளாஸ்டிக் ஃபுல்லாக மெல்ட் ஆகும். கம்பல்சரி ஷார்ட் சர்க்யூட் வர நிறையா பிரச்சனைகளாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்ததே பார்த்திங்கன்னா ரொம்ப ஓவர் லோடில் ஃபுல்லாக ஃப்ளக்கெல்லாம் டோட்டலாகவே மெல்ட் ஆகிடுச்சு. உள்ளே என்ன ப்ராப்ளங்கிறது நம்ம கழட்டி பார்த்துலாம். கஸ்டமர் சொன்னாங்க நீங்கள் ஃப்ளக் மட்டும் மாற்றி கொடுங்க போதுன்னு. அப்படி நான் பண்ணி கொடுக்குற மாதிரி தான் வேறு கடையில் கொடுத்துருங்க, நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன் அப்படின்னா நம்ம உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம் இதெல்லாம். ஃப்ளக் மட்டும் மாற்றி கொடுத்துட்டு எங்கேஸ் காயில் உள்ள லீக்கேஜ் ஏதோ ப்ராப்ளம்னா நாளைக்கு அவங்க குழந்தைகள் பாதிக்கப்படுவாங்க. அதனால் நம்ம ஸ்ரீ காயத்ரி சர்வீஸ் சென்டர் பொறுத்த வரைக்கும் ப்ராப்பராக சர்வீஸ் பண்ணுறதா நம்மளுடைய சர்வீஸ் சென்டர். நம்ம வீடியோ இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம நல்ல விஷயங்கள் நிறைய சொல்லிட்டு வரோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லது செய்கிறது நாட்டுக்கு பிடிக்கல, மக்களுக்கும் பிடிக்கல போல இருக்குது. நம்மளை பிடிக்காதவங்க யாரோ ஒருத்தர் சில வேலைகள் பண்ணிட்டாங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப்பை பேன் பண்ணிட்டாங்க. இனி லைஃப் டைம் என்னுடைய நம்பரில் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ண முடியாத அளவுக்கு பண்ணிட்டாங்க. பண்ணட்டும், தப்பு இல்லை. ஆல்டர்னேட்டிவ் எங்கிட்ட இன்னொரு நம்பர் இருக்குது. அந்த நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்ம வீடியோ கீழேயும் நம்ம நம்பர் வரும். அந்த நம்பர் நீங்கள் ஷோ ஆகும். அதில் பார்த்து அந்த வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நீங்கள் எந்த டவுட்டாக இருந்தாலும் எனக்கு அந்த நம்பருக்கு இனிமேல் ரிப்ளை பண்ணுங்கள். ஜஸ்ட் இது ஒரு லாக் மாதிரி தான். இதை ஓப்பன் பண்ணிடுங்க. இந்த பக்கம் இருக்கக்கூடிய இதையும் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இதை நீங்கள் வெளியே எடுத்துருங்க. வெளியே எடுத்துட்டிங்கன்னா தான் கழட்டுறதுக்கு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அடுத்து நம்மளுடைய டிசி ஸ்க்ரூ டிரைவர், எல்லா ஸ்க்ரூவையுமே நம்ம கழட்டிக்கலாம். இப்போ நம்ம இதில் எல்லா ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிட்டோம். ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் காயிலோட இது பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். நிறைய சால்ட் உள்ளே இருக்குது, தெரியுதுங்களா? மோஸ்ட்லி இந்த சால்ட்னால தான் உங்களுக்கு காயில் வந்து சீக்கிரமே கம்ப்ளைண்ட் ஆகும். எவ்வளோ ஸ்க்ரூஸ் கழட்டிங்களோ எல்லா ஸ்க்ரூஸும் பத்திரமா எடுத்து வைங்க. இப்போ நமக்கு எந்த அளவுக்கு இங்கே துரு பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா? இதை ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணிட்டு தான் மாட்டணும். ஏன் அப்படின்னா என்கேஸ் இதில் வந்து அந்த துரு பிடிச்சது காயிலோடு சேர்த்து நமக்கு ஷார்ட் ஆச்சுன்னா நமக்கு காயிலில் வந்து பாடி ஷார்ட் வரும். இப்போ நம்ம காயில் நல்லா இருக்காங்கிறத செக் பண்ணிடலாம். அடுத்து ஒரு ஒயர் கட்டாக இருக்குது. இது என்ன ஒயர்னால் இண்டிகேட்டர் ஒயர்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம சீரியலில் போட்டு செக் பண்ணிடலாம் காயில் நல்லா இருக்கான்னு. நம்ம சீரியல் எடுத்துக்கிட்டோம். இப்போ காயில் வந்து பாடி ஷாட் எதுவும் இல்லை, பட் காயில் நல்லா இருக்குது. காயில் அருமையாக இருக்குது. தெர்மாஸ்டேஜும் நல்லதாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா இது ஃபுல்லாகவே ஆசிட் ஊற்றி க்ளீன் பண்ணிவிட்டு ரப்பர்லாம் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு வேறு இண்டிகேட்டரில் புதுசாக சேஞ்ச் பண்ணிட்டு நம்ம இது பேக் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம 1 by 1 என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். நம்ம எந்த ஒரு ஒர்க்கும் பார்த்திங்கன்னா நம்ம பொறுமையாக நிறுத்தி நிதானமாக கொஞ்சம் இழுத்து தான் சொல்லுவோம். நம்ம நண்பர்களுக்கு நான் சொல்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா நிறைய பேத்துக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் நீங்கள் ரொம்ப ஓவராக பேசுகிறீங்க. நான் ஓவராக தான் பேசுகிறேன், எனக்கே தெரியுது. பட் இருந்தாலும் அப்படி சொல்லும் போது தான் எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஈஸியாக புரியுது. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க ஆனால் நீங்கள் ரொம்ப பேசுகிறீங்க அப்படின்னு. ஆனால் நீங்கள் பேசுகிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குண்ணா அப்படின்னு. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், என்னுடைய நன்றி நன்றி நன்றி. உங்களுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். நம்மளுடைய சர்வீஸ் பார்த்திங்கன்னா பொறுமையாகவும் இருக்கும். நம்ம சொல்கிற ஒவ்வொன்றும் அர்த்தங்களும் நிறையா இருக்கும். நான் சொல்கிற மாதிரி கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம நண்பர்கள் பார்த்திங்கன்னா
புதுசாக நம்ம இந்த ஒர்க் பண்ணுறவங்களுக்கு நம்மளுடைய வீடியோ ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்பா. வாங்க இதை நம்ம எப்படி ரெடி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். மோஸ்ட்லி ஒரு சின்ன ஸ்பேனர் வச்சு மெதுவாக தட்டுங்க. மெதுவாக தட்டினீங்கனாலே இதில் பாதி உப்பெல்லாம் கீழே கொட்டிடும். ரொம்ப வேகமாக தட்ட வேணாம், தட்டினீங்கன்னா காயில் வந்து உங்களுக்கு உள்ளே கட்டாயிரும். இதில் வந்து காயில் வெடிச்சிருக்காங்கிறது பாருங்கள். ஏன்னா உப்பு ஃபார்ம் ஆன இடத்துல பார்த்திங்கன்னா ஓவர் ஹீட் ஆகி காயில் அந்த இடத்துல வெடிச்சிருக்கும். அப்போ உங்களுக்கு என்ன ஆகுன்னா, செக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து காயிலோட லீக் தெரியாது. பட் தண்ணிக்குள்ளே முழுகும் போது காயில் வந்து மெயில்டாக எர்த்தடிக்கும். அப்போ நீங்கள் இந்த உப்பெல்லாம் க்ளீன் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு தெரிய வரும். பட் இந்த ஹீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவர் ஹீட் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிக்கும். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பக்காவை நம்ம வந்து க்ளீன் பண்ணியாச்சு. காயிலும் பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது, எந்த ஒரு பாடி ஷார்ட்டுமே இல்லை. இப்போ நம்ம பழையபடி அது எப்படி இருந்துச்சோ நம்ம அதே மாதிரி பேக் பண்ணிக்கலாம். பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி இதுக்குள்ளே வாஷர் வந்து கம்பல்சரி வைக்க மறந்துடாதீங்க, இல்லைன்னா தண்ணி வந்து உங்களுக்கு சொட்டாயிட்டே இருக்கும். இந்த ரப்பர் வாஷர் கம்பல்சரி உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து இதுக்குள்ளே வந்து உப்பு நிறையா இருந்து ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணிட்டோம், பக்காவாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இந்த ட்ரம்மை வந்து நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். ஃபிட் பண்ணும்போது டைரக்ஷன் பார்த்திங்கன்னா இந்த லைட்டுக்கு நேராக தான் அந்த நாசில் வரணும், மாற்றி போட்டுற வேண்டாம். ஸ்க்ரூஸ் வந்து நீங்கள் ஆரம்பத்தில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி நம்ம ஸ்க்ரூ போட்டு அதை 1 by 1 ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஃபிட் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு ஆப்போசிட் ஒரு ஸ்க்ரூ போட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு அந்த ஃபிட்டிங்ஸ் வந்து கிளியராக கிடைக்கும். அடுத்தடுத்து நீங்கள் ஸ்க்ரூஸ் போட்டு டைட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா ஆப்போசிட்டாக போட்டிங்க அப்படின்னா ஒரு நார்மல் டைட் வச்சுட்டிங்கனாலே உங்களுக்கு அடுத்தடுத்து எல்லா ஸ்க்ரூஸுமே நீங்கள் ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஆப்போசிட் ஸ்க்ரூ போட்டங்காட்டி நம்ம ஈஸியாக இப்போ எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஸ்க்ரூ ட்ரைவரில் இதை ஃபிட் பண்ணணுன்னா நாளைக்கு தான் உட்காந்து நான் ஃபிட் பண்ணுவேன். இதுனா எனக்கு வந்து சஜக் பண்ணால் வேலை முடிஞ்சிச்சு. டக்குன்னு நம்ம வேலை முடிஞ்சிடும், ஈஸியாக ஃபிட் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ நம்ம எல்லா ஸ்க்ரூமே ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நமக்கு டெஸ்ட் பண்ணி பார்த்துலாம், இண்டிகேஷன் நமக்கு எப்படி எரியுது, பாடி ஷார்ட் இருக்காங்கிறது பார்த்துடலாம். இப்போ நம்ம இந்த ரிங்கை எப்படி கழட்டணுமோ அதே மாதிரி போட்டுக்கலாம். அவ்வளோதான், ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்ம. இப்போ இது நம்ம ஒரு புது ஃப்ளக் ஒன்று போட்டுடலாம். இப்போ நம்ம சீரியலை செக் பண்ணிடலாம். லைனு நியூட்ரலு நமக்கு காயில் நல்லா ஃபங்க்ஷன் நல்லா இருக்குது. இது வந்து எர்த்து. இப்போ நமக்கு பாடியில் எந்த ஒரு எர்த்துமே வரல. ஓகே, நம்ம ஃப்ளக்கு நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா லைனு நியூட்ரலு எர்த்து. இப்போ இந்த லைனில் நம்ம அடிச்சிருக்கோம். நியூட்ரலு எப்போயுமே வந்து மாற்றி அடிச்சிட வேண்டாம். ஏன்னா நீங்கள் ஃப்ளக் ஆன் பண்ணும்போது நமக்கு ஆஃப் ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா லைன் ஒயர் தான் ஆஃப் ஆகும். எப்பவுமே இந்த உங்களுக்கு சிம்பிள் இதிலே போட்டிருப்போம், எல்லுக்கு எல் போட்டிருப்பான், லைனுக்கு நியூட்ருக்கு எண்ணு போட்டிருப்பான். இதை வந்து எர்த்து. இப்போ நம்ம இது பக்காவாக ஃபிட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து பக்காவாக பேக் பண்ணியாச்சு. பேக் பண்ணி நான் இப்போ வந்து தண்ணி வந்து உள்ளே ரீஃபில் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு க்ரீன் லைட் எரியுது, சரிங்களா?
இப்போ நமக்கு மிஷின் பக்காவாக ஒர்க் ஆகுது. ஓகே, நல்லா சூடாயிடுச்சு. அவ்வளோதான், நம்ம கஸ்டமருக்கு டெலிவரி கொடுத்துடலாம். அடுத்த பதிவில் நான் சந்திக்கிறேன். நமக்கு இங்கே மேலே ஆவி வர்றது நல்லாவே உங்களுக்கு தெரியும். தண்ணி கொதிச்சு ஆவி வர்றது நல்லாவே உங்களுக்கு தெரியும் இந்த பைப்பில் இருந்து. தெரியுதுங்களா? ஓகே, கேமராவை ஸ்பாயில் பண்ணிடுச்சு. ஓகே, நம்ம அடுத்த பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.